வாசாலம் பங்கும் லங்கை தேகிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீசைத்தன்ய ஈஸ்வரம் வசுதேவசுதம் தேவம் கம்சசானூரமர்தனம் தேவகி பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜகத்குரும் கிருஷ்ணாய வாசுதேவாய தேவகி நந்தனாய ச நந்தகோபகுமாராய கோவிந்தாய நமோ நமக கோவிந்தாய நமோ நமக கோவிந்தாய நமோ நமக. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நான் அந்த ஒரே நிமிஷம் ஷேர் பண்ணுறேன், ஒரு நிமிஷம் சொல்லிடுங்கோ. நம்ம புது ஸ்லோகம் இப்போ போக வேண்டாம், வெயிட் பண்ணலாம். ஏன்னா இன்னும் நிறைய பேர் ஜாயின் பண்ணலை. ஸோ இன்னும் கொஞ்சம் 2-3 நிமிஷம் கொடுக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நேத்திக்கு படித்ததை ஒரு கொஞ்சம் யாராவது சொல்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. நேத்திக்கு என்ன படிச்சேன் நான் காட்டுறேன் பாருங்க, ஷேர் பண்ணியிருக்கேன். சொல்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. ஆக்சுவலாக இந்த லாஸ்ட் ப்ரீவியஸ் 3வது சாப்டரில் லாஸ்ட் 4 ஸ்லோகம் 40வது ஸ்லோகத்திலிருந்து 40, 41, 42, 43, 44 இது இதோட க்ளோரிஸை சொல்கிறது. பாகவதத்தோட க்ளோரிஸ். பாகவதம் எவ்வளோ அருமையான அமல புராணம். அதை படிக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், யார் மூலமாக படிக்கணும், எப்படி கேட்கணும், சொல்கிறவாளுக்கு என்ன குவாலிட்டிஸ் வேணும், கேட்குறவாளுக்கு என்ன குவாலிட்டிஸ் வேணும், நம்ம இதெல்லாம் தெரிஞ்சுக்காம டைரெக்டாக நம்ம எல்லோரும் கேட்குற ஆகா நமக்கு ஆன்லைன் கிளாஸ் கிடைக்கிறது, ஆற்றுலேயே உட்காந்துன்னு கேட்கலாம், அது ஒரு சந்தோஷம்தான், ரொம்ப நல்லது தான். ஆனால் அது புரிஞ்சிக்காமல் கேட்கணும் இல்லையா? இது எவ்வளோ இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸு. முந்தா நாள் படித்தேன் இல்லையா? கிருஷ்ண ஸ்வதாமோ பகத்தே. கலியுகம் கலியுகம் வரப்போகிறது. வரப்போகிறதுக்கு உள்ள அறிகுறி என்ன? கிருஷ்ணர் துவாபரத்தை விட்டு போயிட்டார், அதனால தானே கலியே வந்தது. ஸோ கிருஷ்ணர் போகும்போது எல்லாரும் அப்படி அவ்வளோ அழறாவலாம். நாங்கள் கிருஷ்ணா நீ போயிட்டோன்னா நாங்கள் என்ன பண்ணுறது, எப்படி இருப்போம், என்ன செய்வோம். இன்ஃபேக்ட் இன்னும் அர்ஜுனர் துவாரகைக்கு போயிட்டார் கிருஷ்ணர் கூட. அர்ஜுனர் திரும்பி வரும்போது யுதிஷ்டர் பார்க்குறார். அவர் ஹஸ்தினாபுருக்கு திரும்பி வந்தோடனே அர்ஜுனன் அப்படி ஒல்லியாக போய் அடையாளமே தெரியாமல் யாரோ மாதிரி உள்ள யாரோ இது வராளே, அரண்மனைக்குள்ளே இவ்வளோ இதுவாக வராளே அப்படின்னு அவர் நினச்சிட்டு இருக்கும்போது அர்ஜுனன் பக்கத்தில் வந்த உடனே தான் இந்த யுதிஷ்டருக்கு தெரிஞ்சுதான், இது அர்ஜுனன் ஆச்சேன்னு. அவர் கேட்குறாரு, என்னப்பா நீ எப்படி இப்படி ஆயிட்ட, நீ ஏதாவது இந்த என்னமோ சொல்லுவோமே பண்ணக்கூடாத சின் பாவம்னு சொல்லுவோமே, பிரம்மஹத்தியா பண்ணிட்டியா, பசுவை கொன்னுட்டியா, உன்னால் அப்படி இப்படி என்ன பாவம் நீ பண்ணின, ஏன் இப்படி இருக்க அப்படின்னு கேட்குறாரு. காரணம் என்ன? அதுக்கு அர்ஜுனனுக்கு என்ன வருத்தம், வேற ஒரு வருத்தம் கிடையாது. அவர் எவ்வளோ க்ளோஸாக இருந்தார் கிருஷ்ணர் கூட, அந்த கிருஷ்ணர் இந்த உலகத்தை விட்டு போயிட்டாரே அப்படிங்கிற வரத்தில் அர்ஜுனன் அப்படி ஆயிட்டான். ஆனால் அதை தான் சொல்கிறார். அப்போ அந்த மாதிரி நிலைமையில கிருஷ்ணன் சொல்கிறார், இல்லைப்பா கவலைப்படாதீங்கோ, நான் எப்படி போவேன், உங்களெல்லாம் விட்டுட்டு போகமாட்டேன். நான் இந்த பாகவதம் அப்படிங்கிற புராணத்தில் இருக்கேன், நான் அது மூலமாக உங்களுக்கு நான் வந்திருக்கேன். இங்கே பாருங்க, கிருஷ்ண ஸ்வதாமோ உபகதே தர்ம ஜான ஆதிபிகி சக. கிருஷ்ண ஸ்வதாமோ தன்னோட சொந்த தாமத்துக்கு போகும்போது சும்மா போல, கலியுகம் வேணும் இல்லையா? ஸோ தர்மம் ஞானம் எல்லாத்தையும் எடுத்துன்னு போனால் தானே கலியுகம் வரும். அதுதானே யுக சக்கரம். அடுத்தது கலியுகம் வரணும். ஸோ எல்லாத்தையும் தூக்கின்னு போயிட்டார். அப்போ எல்லாம் கேட்டோன்னே, என்னப்பா இந்த கலவு நஷ்ட இந்த கலியுகத்தில் நாங்கள் எப்படி இருக்கிறதுன்னு அவர் சொல்கிறார். நான் இந்த இருளை போக்குறதுக்கு ஒரு சூரியன் வரும் பற்றிலாம், அந்த சூரியனோட கதிர்கள்னால வெளிச்சம் வருமே, அந்த மாதிரி இந்த கலியுகம் இருட்டான இந்த உலகத்துக்கு வெளிச்சம் கொடுக்கறதுக்காக நான் புராணம் அர்க்கோ அதுனோ உதித்தக. இந்த புராணம் எந்த புராணம்? பாகவத புராணம். அதுனும் புதுசாக கதிர்கள் வரும் இல்லையா சூரியனில் இருந்து. அந்த சூரியன் சன் உதயத்தை பார்க்குறதுக்கு நம்ம எங்கெங்கெல்லாம் போயிருப்போமோ, எந்த உலகத்துக்கெல்லாம் போயிருப்போம், எந்த ஊருக்கெல்லாம் போயிருப்போமோ. சாரி, கன்னியாகுமரிக்கு சில பேர் போகிறா, சில பேர் அது பேர் என்ன, அந்த நார்த்தில் ஒரு இடம் உதய்பூரில் இருக்குது, மவுண்ட் அபுன்னு, அங்கே போகிறா, எங்கெங்கெல்லாமோ போகிறா அந்த சூரியன் உதயத்தை பார்க்குறதுக்கு. ஏன்னா அது அவ்வளோ அழகாக இருக்குமா, அப்படியே அதுலேருந்து கதிர்கள்லாம் வருமா. கிருஷ்ணர் தான் சொல்கிறார், நான் இந்த பாகவதத்துக்குள்ளே அந்த இருளை போக்கக்கூடிய கதிர்கள் மாதிரி நான் உட்கார்ந்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறார். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ். ஏன்னா
1343 ஓகேயா. கிருஷ்ணஸ்வதாமோபகத்தோ தர்மஜான ஆதிபிகி சக கலவு நஷ்டே திருஷாமேஷே புராணோ அர்க்கோ அதுனோ உதித்தக. போகலாமா? நம்ம இன்னைக்கு நிறைய பேர் வந்துட்டாளா? இன்னைக்குள்ள வருஷத்துக்கு போகலாமா? ஸோ நேத்திக்குள்ள அந்த ப்ரீவியஸ் சாப்டரில் உள்ள லாஸ்ட் 4 வருஷம் பாகவதத்தின் பெருமையை க்ளோரிஃபிகேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி, போகலாமா? சர்வேந்தாஸ் பிரபு, Yes, ஆரம்பிக்கலாமா? Prabhuji. Hare Krishna Mataji. போலாம் Hare மாதாஜி. Krishna Mataji. Hare ஹரே Krishna. கிருஷ்ணா. தண்டவத் புது ஓகே. சாப்டர் ஃப்ரெஷ்ஷா ஆ படிக்கலாம் மாதாஜி. ரொம்ப அருமையான சாப்டர். அந்த பாகவத்துக்கு வரத்துக்கு காரணம் இருக்கணும் இல்லையா? எல்லாத்துக்கும் ஒரு காரணம் உண்டே. கடவுள் காரணத்துக்கெல்லாம் சர்வ காரண காரணம், அது வேறு விஷயம். அவர் தன்னோட பிரதிநிதிகள் மூலமாக பண்ணுறார் இல்லையா? ஸோ அதனால் இந்த பாகவதம் வருவதற்கு முதல் காரணம் நாரதர் தான். அந்த நாரதர் வியாசதேவர்கிட்ட சொன்னதுனால தான் நமக்கு பாகவதம் கிடைச்சது. பகவான் வியாசதேவரை கரெக்டாக அனுப்பி விட்டுருவார். எந்தெந்த இடத்துக்கு எப்போ எப்படி யாரை உத்தாரணம் பண்ணணுமோ அங்கே அனுப்பி விட்டுருவார். அந்த நம்ம நலகுபேரா, அவள் மணிக்ரீவா, அவள் குபேரனோட பிள்ளைகள், அவள் மரமாக ஏன் போனால் மரமானாக்க துவாபர யுகத்தில் கிருஷ்ணர் உதாரணம் பண்ணுவார். நிறைய துருவ மகாராஜ் மந்திரம் கொடுத்தார். நம்ம பிரகலாத மகாராஜுக்கு அம்மாவோட கயாதுவோட வயத்தில் இருக்கும்போதே ஃபுல் அண்ட் ஃபுல் தன்னோட ஆசிரமத்தில் பாகவதம் சொல்லி கொடுத்தார் இல்லையா? ஆனால் இங்கே எதுக்கு வர்றார்? நம்மளை மாதிரி இந்த வீழ்ச்சி அடைந்த ஜென்மங்களை உதாரணம் பண்ணணுங்கிறதுக்காக. ஏன்னா பாகவதத்தோட பெருமையாக தானே சுண்மதாம் ஸ்வக்கதாம் கிருஷ்ணர். இந்த கிருஷ்ணரோட கதை இருக்கக்கூடிய பாகவதத்தை கேட்டால் நம்ம இதயத்தில் உள்ள அழுக்கெல்லாம் போயிடும் இல்லையா? ஹிருதயந்தச்சக அபத்ராணி. ஸோ அதை நம்ம பார்க்கணும். இப்போ நாரதர் எப்படி வந்தார், நாரதர் எப்படி வியாசதேவ் ஃபஸ்ட்டு தோற்றம், அடுத்ததில் சொல்லுவோம் எப்படி அவர் வியாசதேவருக்கு நீ இந்த பாகவதத்தை கொடுன்னு சொன்னார். வியாசவாச்சவோ மாதாஜி. இப்போ வியாசர் எப்படி இதில் பேசினார்? சூத்த கோஸ்வாமி இல்லையா பேசின்னு இருக்கார். அப்படின்னா கதைக்குள்ளே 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 கதை. இப்போ நான் வியாசதேவர் நமக்கு சொல்ல போகிறார், சூத்த கோஸ்வாமி கிட்ட சோனக்க முனிவர்கள்லாம் என்ன சொன்னா அப்படிங்கிறதே நான் சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். ஆக அப்படின்னா என்ன, வியாசதேவர் ஃபுல் பாகவதத்தை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் நமக்கு தொகுத்து கொடுத்துருக்கார். ஓகேயா? ஸோ அந்த டவுட் வரக்கூடாது நமக்கு. யதாதீர்த்தம் ததாமதி. போன சாப்டரில் பார்த்தேன் இல்லையா? எப்படி நான் கேட்டேனோ அப்படியே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஸோ நம்ம கேட்கணும், பரம்பரையாக கேட்கணும். அது கொஸ்டின் ரொம்ப பணிவோட வேணுங்கிற கொஸ்டின்கள் தான் நம்ம கேட்கணும் இல்லையா? அதை கேட்டோம்னா தான் நமக்கு ஆன்சர் கரெக்டாக நிறைய கிடைக்கும். அதை பரீட்சித் கேட்க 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 சுகதேவ கோஸ்வாமி பேசிகிட்டே போகிறார் இல்லையா? அது மாதிரி அர்ஜுனன் கேட்க கேட்க பகவான் சொல்லிகிட்டே போகிறார். ஓகேயா? எல்லாரும் எனக்கு அப்புறம் சொல்லுங்க. வியாச உவாச்ச இதி ப்ருவாணாம் சம்ஸ்தூய முனீனாம் தீர்க்க சத்ரிணாம் முனீனாம் விருத்த குலபதி சூதம் ப்ருஹூச்ச சௌனகோ ப்ரவீத். இதி ப்ருவாணாம் சம்ஸ்தூய முனீனாம் தீர்க்க சத்ரிணாம் விருத்த குலபதி சூதம் பவ்ரூச்ச சௌனகோ ப்ரவீத். ஒரே ஒரு வாட்டி ஃபுல் ஸ்லோகமும். ஓகேயா? வியாச உவாச்ச இதி ப்ருவாணாம் சம்ஸ்தூய முனீனாம் தீர்க்க சத்ரிணாம் விருத்த குலபதி சூதம் பஹுர்வூச்ச சௌனகோ ப்ரவீத். உவாச ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு நான் புதுசாக பார்க்குறேன்னு நினைக்கிறேன். வினிதா கேசவி மாதாஜி இருக்கேளா? உங்கள் பேர் நான் தான் முதல்ல பார்க்குறேன்னா இல்லை புதுசாக வந்திருக்கேளா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிக்கிறீங்களா? மொழிபெயர்ப்பு
ஓகே. மாதாஜி காணும். படிக்கிற மாதாஜி. படிங்க படிங்க. இவ்வாறாக நீடித்த யாகத்தில் ஈடுபட்டிருந்த முனிவருக்கெல்லாம் வயது முதிர்ந்த தலைவராக இருந்த சவுனக முனி சூத கோஸ்வாமி பேசியதை கேட்டு அவரை பின்வருமாறு பாராட்டி பேசினார். ஹரே கிருஷ்ணா. பொருளுரை ராஜேஸ்வரி ராதாகிருஷ்ணன் மாதாஜி. கற்றவர்களின் சபையில் நீங்களே தானா? ஓகே, கற்றவர்களின் படிங்க சபையில் மாதாஜி. பேச்சாளருக்கு பாராட்டுகளை அளிக்கும் போது பாராட்டுபவருக்கும் பின்வரும் தகுதிகள் இருக்க வேண்டும். அவர் ஒரு முதியவராகவும் அவைத்தலைவராகவும் இருக்க வேண்டும். பரந்த ஞானம் உள்ளவராகவும் இருக்க வேண்டும். சவுனக ரிஷி இத்தகுதிகளை எல்லாம் பெற்றிருந்தார். எனவே சூத கோஸ்வாமி ஸ்ரீமத் பாகவதத்தை தாம் சுகதேவ கோஸ்வாமியிடம் இருந்து கேட்டுணர்ந்தது போலவே அளிக்க விரும்பிய பொழுது சவுனகருக்கு எழுந்து அவரை பாராட்டினார். சுய தன்னுணர்வு என்பது தற்பெருமையுடன் ஒருவன் முந்தைய ஆச்சாரியரிடம் மீற முயன்று தனது சொந்த ஆச்சாரியரிடம் அவனுக்கு முழு நம்பிக்கை இருக்க வேண்டும். அதே சமயம் குறிப்பிட்ட சூழ்நிலைக்கேற்ப குறிப்பிட்ட முறையில் பேசும் அளவிற்கு விஷயத்தையே அவன் நன்கு அறிந்திருக்க. மாதாஜி ஹைடர். ஒரே ஒரு நிமிஷம். எஸ் மாதாஜி. அறிந்திருக்க வேண்டும். அறிந்திருக்க வேண்டும். ஓகே மாதாஜி. பாடத்தின் மூல நோக்கம் இங்க இருக்கு பாருங்க. பாடத்தின் மூல நோக்கம் காப்பாற்றப்பட வேண்டும். தெளிவற்ற எந்த அர்த்தத்தையும் அதிலிருந்து எடுத்துச் செல்லக்கூடாது. இருப்பினும் கேட்பவர் புரிந்து கொள்வதற்காக கவனத்தை கவரும் வகையில் அதை அளிக்க வேண்டும். இதுவே தன்னுணர்வு எனப்படும். யதாதீதம் யதாமதி என்னும் சொற்களை பேச்சாளரான சூத கோஸ்வாமி உச்சரித்ததை கொண்டே அவரது மதிப்பை அவை தலைவரான சவுனகரால் எடை போட முடிந்தது. ஆகவே ஆனந்த பரவசத்துடன் அவர் பாராட்டினார். மூல ஆச்சாரியரை பிரதிநிதிக்காத எவரிடமிருந்து எதையும் கேட்க நாம் விரும்பக்கூடாது. எனவே இரண்டாவது முறையாக பாகவதம் பேசப்படும் இக்கட்டத்தில் பேசியவரும் அதை கேட்டவர்களும் தகுதியுள்ளவர்களாக இருந்தனர். இதுவே பாகவதத்தை பேசுவதற்குரிய தகுந்த சூழ்நிலையாகும். அப்போதுதான் அதன் உண்மையான நோக்கம் தடையின்றி நிறைவேறும். இத்தகைய சூழ்நிலையை உருவாக்க வேண்டும். இல்லையெனில் சம்பந்தமில்லாத நோக்கத்திற்காக பாகவதத்தை பேசுபவருக்கும் கேட்பவருக்கும் வீண் வேலையாக அமையும். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. பத்மா மாதாஜி உங்க கை தூக்கியிருக்கீள். நான் நெக்ஸ்ட் வெர்ஸ் நீங்க படிங்க மாதாஜி. ஓகேயா? நெக்ஸ்ட் வெர்ஸ் படிச்சிடலாம். ஓகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितमेन तस्मै श्रीगुरुवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितमेन भूतले स्वयं रूपकदा मह्यं तदात्मी सपदान्तिकम्. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगतपते गोपेश गोपिका कांता राधाकांत नमोस्तुते तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. नमो ओं विष्णुपादाय कृष्ण पृष्ठाय भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामिनिति नामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेषा शून्यवादी पाश्चात्य देशतारिणे जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्तवृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा. இன்னும் ஒரு முறை உங்கள் எல்லாரையும் நாமனிஷ்டா பிரபு சார்பிலும் அண்ட் நம்ம இஸ்கான் குலாய் சார்பிலும் வருக என்று வரவேற்கிறேன். ஸோ இப்போ நம்ம 4வது சாப்டருக்கு வந்துட்டோம், ஃபர்ஸ்ட் காண்டத்தில். ஸோ ஃபர்ஸ்ட் வர்ஸ் என்ன சொல்கிறது? நீடித்த யாகம். இந்த சோனக முனிவர் அவெல்லாம் கலியுகம் ஆரம்பிச்சுட்டே, கலியுகத்தில் நமக்கு தெரியும் பிராண அல்பயாயு மந்த புத்தி உபதிரத்தாக அப்படின்னா என்ன, எப்பவுமே டிஸ்ட்ரெஸில் இருக்கிறவா, அவளுக்காக பெரிய யாகம் பண்ணுறான். நம்ம பாகவதமே இந்த முனிவர்கள்லாம் இந்த கேள்விகளை ஏன் கேட்குறா? சூத கோஸ்வாமி கிட்ட நமக்காக கேட்குறா இருக்கு இல்லையா? அது முனைய சாது பிருஷ்டோகம் பவத்பிர் லோகமங்கலம். பிருஷ்டோகம், பிருஷ்டனை என்ன கொஷின் கேட்கறது, எதுக்காக? பவத்பிர் லோகமங்கலம், அதுக்காக தான் அவன் கேட்கிறான். அதே மாதிரி இந்த யாகமே அவன் பண்றது நமக்காக. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம ராம் ராம் ராம ஹரே ஹரே. ஸோ நமக்காக பண்றாவா. ஓகே. ஸோ ரொம்ப ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் பண்றா. இப்பயும் சொல்கிறா, நைமிஷாரியத்துக்கு நம்ம போகிறோம் இல்லையா, அந்த அந்த யாகத்தோட நெருப்பு இன்னும் எரிஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இப்படி அவள் கேட்கும்போது நீடித்த யாகம், புரிஞ்சுதா? இந்த ஆனால் இன்னொரு ரொம்ப இம்பார்ட்டன்ட், இங்கே உள்ளவாள்லாம் சாஸ்திரங்களை கற்றுக்காதவா கிடையாது. இங்கே உள்ள முனிவர்கள் எல்லாம் அவள் குவாலிஃபிகேஷனை பாருங்க. வயது முதிர்ந்த தலைவராக, வெறும் வயசு மட்டும் கிடையாது, நல்ல எக்ஸ்பீரியன்ஸு, சாஸ்திரங்கள்லாம் படித்து பக்குவப்பட்ட, ஓகே, அப்படிப்பட்ட
சோனக முனி, சூத கோஸ்வாமி, சோனக ஆதி முனின்னு சொல்கிறோம். ஆதினா எட்ஸெட்ரா. இவா எல்லாரும் நெக்ஸ்ட் 2வது வரிசையில் உள்ள கேள்வியை கேட்டா. இப்போ இந்த வரிசையில் நமக்கு என்ன ரொம்ப இம்பார்ட்டன்ட்னா, யார் பேசுகிறாளோ கேள்வி கேட்குறவாளுக்கும் ஒரு தகுதி வேணும், அந்த கேள்வியை பதில் சொல்லக்கூடியவாளுக்கும் நம்ம யார்கிட்ட கேட்குறோங்கிறது தெரிஞ்சு கேட்கணும். அதை தான் சொல்கிறான். நம்ம வந்து ஏன்னா நம்ம யார்கிட்டயாவது கேட்கணுன்னா முதல்ல அவளை பாராட்ட வேண்டி வரும். அவளை பாராட்டிட்டு தான் அவகிட்ட ஏதாவது கேட்போம். ஸோ இப்போ நம்ம ஒருத்தரை பாராட்டணுன்னா அவர்கிட்ட குவாலிஃபிகேஷன் இல்லாமல் பாராட்ட முடியுமா? ஸோ அதுக்காக இங்கே என்ன சொல்கிறா, சோனுக்க ரிஷிக்கும் எல்லா தகுதிகளும் உண்டு கேள்வி கேட்கறதுக்கு. யார்கிட்ட அவர் கேள்வி கேட்குறார்? சூத்த கோஸ்வாமி. ஸோ சூத்த கோஸ்வாமிக்கும் அந்த பதில் சொல்லக்கூடிய தகுதி அவருக்கு இருக்கு. அவ எல்லாருமே செல்ஃப் ரியலைஸ்ட், சுய தன்னுணர்வு என்பது புரியுறதா? அவ எல்லாரும் செல்ஃப் ரியலைஸ்னா என்ன? தன்னுணர்வு பெற்றவர்கள். தன்னுணர்வுனா என்ன? தன்னோடு உணர்வு. நான் யார்? நான் பகவானோடு தாசானு தாசர். நான் இந்த உடல் கிடையாது, நான் ஆத்மா அப்படிங்கிற ஒரு அவளுக்கு ஒரு என்ன சொல்கிறது, செல்ஃப் ரியலைசேஷன் வேணும். தன்னை உணர்ந்த ஆத்ம தத்துவம். அதுக்கு பேர் என்ன? ஆத்ம தத்துவம். நம்ம சனாத்தன கோஸ்வாமி ரொம்ப வருஷமாக ஏங்கி எப்போ நான் சைத்தன்ய மகாபிரபு பார்ப்பேன் அப்படின்னு. அப்போ அவர் சைத்தன்ய மகாபிரபு பார்த்த உடனே என்ன கேட்குறாரு? யாமி அப்படின்னா நான் யார்? நம்மெல்லாம் அப்படியா கேட்போம்? யாராவது பார்த்தோன்னா நீங்கள் யாருன்னு கேட்போம் முதல்ல, இல்லையா? ஆனால் சுத்த கோஸ்வாமி நான் யார் அப்படிங்கிற அவருக்கு புரியல. நான் இந்த உடல் கிடையாது அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அதனால் அவர் கேட்குறார் நான் யார். ஏன்னா மகாபிரபுடு வாயிலேருந்து கேட்கணும். நம்ம எல்லாருமே மமை வாம்சோ ஜீவலோகே, பகவானோட அம்சங்கள் இல்லையா? அதுக்காக. அப்புறம் நமக்கு சுய தன்னுணர்வும் தற்பெருமையும் ஒருவன் முந்திய ஆச்சாரியை மீற முயன்று. நம்ம ஆச்சாரியர்களுக்கு மேலே என்றைக்குமே போகக்கூடாது. ஆச்சாரியர்கள் யார்? அதுதான் தத்துவவேத். வதந்தி தத்வித தத்துவம் தத்துவவேத். நம்ம இந்த ஆச்சாரியர்கள்கிட்ட கேள்வி கேட்கணுன்னா அது என்ன ஒரு இம்பார்ட்டன்ட் வேர்ட்ஸ் இருக்கே, சொல்லுங்க பார்க்கலாம். பணிவோடு ஆச்சாரியர்கிட்ட கேட்கணும் நம்ம கொஸ்டின். ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. தத்வித்தி பிரணிபாத்தேன பரிப்பிரஷ்னேன சேவையாம், இல்லையா? ஸோ அங்கே தத்வித்தி என்னது தெரிஞ்சவா? வித்தினா தத்துவம் தெரிஞ்சவா. அவ எல்லாருமே செல்ஃப் ரியலைஸ் சோல். அவகிட்ட நம்ம பணிவோடு கேள்வி கேட்டு அப்சல்யூட் ட்ரூத் தத்துவங்கிறது என்ன? இங்கே எல்லோருக்கும் எல்லாவற்றிற்கும் மேல்பட்ட உண்மை. அந்த உண்மைக்கு மேலே வேறு எதுவும் கிடையாது. அதுக்கு அவருக்கு அந்த உண்மையான அந்த பகவான் பரமபுருஷ பகவானுக்கு ஈக்குவலமானவரும் யாரும் கிடையாது அப்படிங்கிறத தெரிஞ்சவா தான் தத்துவவித். ஓகே. ஸோ இந்த பாடத்தை அவ மூலமாக நம்ம இந்த பாடத்தை கற்றுக்கணும். எந்த பாடத்தை? பகவானை பற்றிய பாடங்கள். முழு முதற் கடவுளான சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அப்படிங்கிற பகவானை பற்றிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படி யாராவது நம்ம கிட்ட கேள்வி கேட்டால், ஆகா வாங்க நீங்கள் கேட்டல நான் சொல்கிறேன்னு சொல்லிடக்கூடாது. எல்லாம் தெரிஞ்ச மாதிரி முதல்ல ஆச்சாரியர் நம்ம யார்கிட்டேருந்து கேட்டிருப்போம் இல்லையா? இங்கே சோனக்கா முனிவர்கள் சூத்த கோஸ்வாமிகிட்ட கேட்குறா. சூத்த கோஸ்வாமி கேட்டது யார்கிட்டேருந்து? சுகதேவ கோஸ்வாமி. சுகதேவ கோஸ்வாமி கேட்டது யார்கிட்டேருந்து? வியாசதேவர். ஸோ அதனால் ஓகே, யதாதீத்தம் யதாமதி. அவர்கிட்டேருந்து நான் கேட்டேன், ஆச்சாரியர்கிட்டேருந்து பரம்பரையில் வந்த சுகதேவ கோஸ்வாமி கிட்ட. ஆனால் எப்படி நான் கேட்டேனோ, எவ்வளவு எனக்கு அவர் சொன்ன மாதிரி என்னோட அறிவிக்கை எட்டித்தோ அதை நான் சொல்கிறேன். ஏன்னா எதுக்காக இது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக சொல்கிறேன்னாக்க, அந்த மூல ஆச்சாரியர்களோட பிரதிநிதி. ஏவம் பரம்பரா பிராப்தம் இமம் ராஜர்ஷியோ விதுகோ. பரம்பரையில் வந்தவா. கிருஷ்ணன் சொன்னார் இல்லையா, நான் சன்காடுக்கு சொன்னேன், அவர் மனுக்கு சொன்னார், மனு இக்ஷுவாக்கு. அதை மாதிரி இங்கே பகவான் பிரம்மாவுக்கு சொன்னார், பிரம்மா நாரதருக்கு சொன்னார், நாரதர் வியாசதேவருக்கு சொன்னார், வியாசதேவர் சுகதேவ கோஸ்வாமி, சுகதேவ கோஸ்வாமி சூத்த கோஸ்வாமி. சூத்த கோஸ்வாமி தான் இந்த பப்ளிக்கில் இந்த மாதிரி ஃபஸ்ட் டைமாக அவர் தான் சொல்கிறார். அதுக்கு முன்னாடி சொன்னது ஒன்லி ரிஷிகளுக்கு அவர் சொன்னது சுகதேவ கோஸ்வாமி. பரீட்சித் மகாராஜ் கேட்கும்போது. ஓகேயா? ஸோ அதனால இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் பாருங்க. 2வது முறையாக பாகவதம் பேசப்படும் இக்கட்டத்தில்
இடத்தில் பேசியவரும் அதை கேட்டவர்களும் தகுதி உள்ளவர்களாக இருந்தனர். ஸோ நம்ம மாதாஜி நம்மளும் கேட்குறோமே, நம்மளும் தகுதின்னு நினச்சிக்கலாமா? நினச்சிக்கலாம். எப்படின்னாக்க நம்ம வந்து நமக்கு ஷீலா பிரபுபாதர் இந்த டிரான்ஸ்லேஷன் கொடுத்துருக்கார். நம்ம வேற எதையோ படிக்கலையே, யாரோ எழுதினதையோ படிக்கலையே இல்லையா? நம்ம படிக்கிறது என்ன? ஷீலா பிரபுபாதர் நமக்காக அவ்வளோ கஷ்டப்பட்டு எழுதின அந்த பொருளுரை, அந்த விளக்க உரை, அதெல்லாம் நம்ம படிக்கிறதுனால பரம்பரையில் நம்ம படிக்கிறோம், ஆச்சாரியர் நமக்கு கொடுத்ததை படிக்கிறோம். ஆனால் அந்த என்வைன்மெண்ட் அது மாதிரி நிறைய க்ளோரிஸ் இருக்குது. பாகவதத்தை பற்றி சொல்லணும்னா அது என்ன சொல்லணும்? பிரதி ஸ்லோகே பிரதி அக்ஷரே கிருஷ்ண துல்லிய பாகவத சர்வ ஆஸ்ரய, எல்லோருக்கும் அடைக்கலம் அதுதான். ஓகே, கிருஷ்ண துல்லிய பாகவத, கிருஷ்ணருக்கு சமமான இந்த பாகவதம் விபு சர்வாஸ்ரயா, இந்த உலகத்திலேயே எல்லாருக்கும் ஆசிரியம் சரணம் அடைக்கலம் கொடுக்கக்கூடியது. பிரதி ஸ்லோகே பிரதி அக்ஷரே நானா அர்த்தகாயம், ஒவ்வொரு ஸ்லோகத்துக்கும் ஒவ்வொரு அக்ஷரங்களுக்கும் அவ்வளோ அர்த்தங்கள். எக்ஸாம்பிள் வந்து நம்ம ஆத்மாராமா ஸ்லோகா, ஆத்மாராம முனையக, அந்த ஆத்மாராமாங்கிற ஒரு வேர்டுக்கு அவ்வளோ 12 பேஜ் அதுக்கு இது எழுதியிருக்கா விளக்க உரை நம்ம ஷீலா பிரபுபாத். அது ஒன்றுக்கு மட்டுமே 8 ஆத்மா அப்படிங்கிறதுக்கு மட்டுமே ஐ திங்க் 12 அந்த மீனிங் கொடுத்துருக்கா. ஓகேயா? நம்ம சனாதன கோஸ்வாமி என்ன சொல்கிறார், இப்போ தான் நம்ம பார்த்தோம் அவரை பற்றி. அவர் என்ன சொல்கிறார், பாகவதம் வந்து அது என்ன மத்தியேக்க பந்தோ, அது ஒன்று தான் என்னோட உறவினர். மத் சங்கின், பாகவதம் ஒன்று தான் என்னோட ஃப்ரெண்டு, வேறு யாருமே எனக்கு ஃப்ரெண்டே கிடையாது. மத் குரு மத் மகாதன, என்னோட சொத்து அது, எனக்கு வேறு எதுவும் சொத்து வேண்டாம், அந்த ஒரு சொத்து தான். காது இருந்தால் போகிறோம், கண் இருந்தால் போகிறோம் பாகவதத்தை படிக்கிறதுக்கு எனக்கு அப்படிங்கிறார் அவர். அதுதான் என்னோட சொத்து. மத் நிஸ்தார, எனக்கு அடைக்கலம் கொடுக்கக்கூடியது. மத் பாக்ய, என்னோட பாக்யமும் இந்த பாகவதம். மத் ஆனந்த பிளிஸ், அந்த வர்ணிக்க முடியாத ஆனந்தத்தை கொடுக்கக்கூடியதும் இதுதான். நம்ம தினம் சொல்கிறோம், நஷ்டப்பிராய சபதிரேஷு நித்தியம் பாகவத சேவியாம். பாகவதத்தோட க்ளோரிஸ் நம்ம பேசினோம்னா அதுக்கே போராது, ஒரு கிளாஸா 1 மாதம் ஆகும் அதை பற்றி பேசுறதுக்கு. அப்படிப்பட்ட பாகவத்தை இவர்கள் இப்பொழுது சூத கோஸ்வாமி மூலமாக கேட்க போகிறா. கேட்கறதுக்கு முன்னாடி சூத கோஸ்வாமி ஆச்சாரியர் இல்லையா, ஸோ அவர் புகழணும் இல்லையா முதல்ல. அதுக்காக அந்த முனிவர்களுக்கெல்லாம் தலைவரான சௌனக முனி வந்து இப்போ சூத கோஸ்வாமியை க்ளோரிஃபை பண்ண போகிறார். ஓகே மாதாஜி, படிங்க மாதாஜி. பத்மா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. சௌனக உவாச்ச, படிங்க. கேட்கலையா மாதா? சௌனக எது மாதாஜி பதம் இருந்தா? அதான் ரெண்டாவது. ஆமா மாதாஜி, படிங்க. சௌனக உவாச்ச சூத சூத மகாபாகவத நோமததாம் வர கதாம் பாகவதீம் புண்ணியாம் எத்தாக பகவான் சுகக. மொழிபெயர்ப்பும் படிச்சிடுங்க. மொழிபெயர்ப்பு. சௌனகர் கூறினார், சூத கோஸ்வாமியே, பேச்சாளர்களில் தாங்களே பேர் அதிர்ஷ்டம் உடையவரும் மரியாதைக்கு உரியவரும் ஆவீர். சக்திமிக்க முனி சிரேஷ்டராகிய சுகதேவ கோஸ்வாமியால் பேசப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தின் புண்ணிய செய்தியை தயவு செய்து கூற வேண்டுகிறோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. ஸோ ஒரே ஒரு வாட்டி ஸ்லோகம் எல்லாரும் சேர்ந்து சொல்லிடுங்கோ. சௌனக உவாச்ச சூத சூத மகாபாக வதனோ வததாம் வர கதாம் பகவதீம் புண்ணியாம் யதாக பகவாச்சுகः. சௌனக உவாச்ச சௌனக உவாச்ச சூதசூத மகாபாகவதம் வததாம் பகவதீம் புண்ணியாம் ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ தேங்க்யூ மாதாஜி அண்ட் பிரபுஜீஸ். ரொம்ப இம்பார்ட்டன்ட் வேர்டு பாருங்க. வததாம் வரக, சொல்லுங்கோ எங்களுக்கு அப்படின்னு சொல்கிறார். என்ன அவரை எப்படி அட்ரஸ் பண்ணுறா பாருங்க. பகவாச்சுகக, பகவானுக்கு. அப்படின்னாக்க என்ன மாதாஜி, சூத கோஸ்வாமியை நம்ம பகவான்னு சொல்லலாமா? இங்கே பாருங்க, அந்த அர்த்தத்தில் அழகாக என்ன சொல்லியிருக்காரு. அது வந்து பகவான்னா யார்? இங்கே சக்தி வாய்ந்த, சக்தி மிக்க. நம்ம ஷீலா பிரபுபாத் அழகான மீனிங் கொடுத்துருக்காரு அதுக்கு. பக்தி வாய்ந்த சக்தி மிக்க ஷீலா சூத கோஸ்வாமியே, நீங்கள் வந்து எதுக்கு பேரதிர்ஷ்டம் உடையவர். அவர் வந்து அப்படி நம்ம இங்கிலீஷில் சொல்லுவோம் இல்லையா, ஜானகிராமன் பிரபு நீங்கள் ஹேண்ட் ரைஸ் பண்ணியிருக்கீள் பிரபு. ஓகே, ஒரு வாட்டி மொழிபெயர்ப்பு படிச்சுடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. சௌனகர் கூறினார், சூத கோஸ்வாமியே,
பேச்சாளர்களில் தாங்களே பேரதிர்ஷ்டமுடையவரும் மரியாதைக்கும் உரியவரும் ஆவீர். சக்திமிக்க முனி சிரேஷ்டராகிய சுகதேவ கோசாமியால் பேசப்பட்ட ஸ்ரீமத் பாகவதத்தின் புண்ணிய செய்தியை தயவு செய்து கூற வேண்டுகிறோம். ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ பிரபுஜி. தயவு செய்து ஹம்பிளி, ஹியூமிலிட்டி, அமானித்துவம், கரெக்ட், அது வேணும். நம்ம வந்து அதிகாரத்தோட யார்கிட்டயுமே கேட்கக்கூடாது. பாகவதத்தில் ஒவ்வொரு லைனும் ஒவ்வொரு ஸ்லோகமும் நமக்கு வந்து என்ன சொல்றது, அந்த நம்ம இப்போ பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ண துல்லிய பாகவதா பிரதி அக்ஷரே பிரதி ஸ்லோகே நமக்கு சொல்லி கொடுக்கறது. பி ஹம்பிள், பணிவோடு எல்லார்கிட்டையும் கேள்வி கேளு அப்படின்னு சொல்லிக்கொடு. அது அப்படி கேட்டோன்னா என்ன ஆகும், நமக்கு வந்து பக்தி உற்பத்தி ஆகும். வயம் துண வித்ரித்தா உத்தம ஸ்லோக வார்த்தையா, அந்த உத்தம ஸ்லோக வார்த்தைகளை நம்ம கேட்டோம்னா என்ன ஆகுமா, நமக்கு ரசஜானம், சுவாது சுவாது, பதே பதே, ஒவ்வொரு அவ்வளோ அந்த ஒவ்வொரு பதமும் கேட்க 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 அப்படி ரசம் வந்து இன்க்ரீஸ் ஆகிட்டே போகுமா. இன்னொன்று என்ன, பாகவதத்தை கேட்க கேட்க நமக்கு பக்தி வரும். பக்தி யோகம் தான் இல்லையா, கர்மயோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம் அதெல்லாம் இல்லை, பக்தி யோகம் வேணுமே, அது பாகவதத்தை கேட்க கேட்க தான் வரும். ஓகே, ஸோ இப்போ பாருங்க, சுகதேவ கோஸ்வாமியால் பேசப்பட்ட பாகவதத்தை கேட்க எல்லாரும் இப்போ தயாராயிட்டா. அப்படியே எல்லாரும் ஆனந்தத்தில் இருக்கா. அவள் வந்து சொல்கிறா, அப்படி அதிர்ஷ்டமானவர், ஏன்னா நீங்கள் வந்து ஆச்சாரியர்கள் மூலமாக கேட்டிருக்கேள், சுகதேவ கோஸ்வாமி சொல்லும்போது கேட்டிருக்கேள், அவர் அவள் அப்பா மூலமாக கேட்டார், இந்த பாகவதத்தையே நமக்கு கொடுத்த வியாசதேவர் மூலமாக கேட்டார். அப்படி அந்த சந்தோஷத்தில் சூத்த சூத்த வாங்க வாங்கோ அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, யாராவது சடனாக பார்த்துட்டோன்னா ஒரு வாட்டி வாங்கினாலும் அதே அர்த்தம் தான், 2 வாட்டி சொன்னாலும் அதே அர்த்தம் தான். ஸோ அப்படி பரவசமாயிட்டாலாம். ஓ சுத்தா சுத்தா அப்படின்னு கூப்பிட்றாங்களாம். வேறு எவ்வளோ அழகாக இல்லையா இந்த பாகவதம் வந்து அருமையானது. என்ன சொல்கிறது, தினம் நம்மளாம் கேட்குறோம் காத்தால, ஷீலா பிரபுபாதிக்கு ஜெய். ஓகே, அந்த நம்மளோட சொந்த நோக்கத்துக்காக அதை என்றைக்குமே கேட்கக்கூடாது இல்லையா. அது எதுக்காக கேட்கணும், இப்போ தான் நம்ம பார்த்தோம், பவத்பிர் லோகமங்கலம், இந்த உலகத்திலே உள்ள எல்லாருக்குமாக நம்ம கேட்கணும். அதுவும் போலி நபரிடமிருந்து கேட்கக்கூடாது. பற்றிலாம் பக்தர்கள் இல்லாதவா, பரம்பரையில் வராதவா, ஆச்சாரியல் இல்லாதவா, அவ மூலமெல்லாம் கேட்கக்கூடாது. அது என்னது, அவைஷ்ணவாம் கோத்கீர்ணாம் பூத்தம் ஹரி கதாமிருத்தம் சுண்வதாம் நைவ கர்த்தவியம். சுண்வதாம் கேட்டுடாதீங்கோ, நைவ கர்த்தவியம், ஏன்னாக்கா அது வந்து சர்ப்போ உச்சிஷ்ட பயோததா, பாலில் வந்து அந்த ஒரு நாக்கு பாம்போடு, விஷப்பாம்போடு பட்டுருத்துனா எவ்வளோ பாலாக இருந்தாலும் சரி, குவான்டிட்டி எவ்வளோ பாலாக இருந்தாலும் சரி, அப்படி நாக்கு பட்ட பொறுத்தர போட்டுருவோம். அதை மாதிரி எந்த ஒரு அவைஷ்ணவாக்கிட்டேருந்து ஒரு வார்த்தையும் நம்ம வந்து பாகவதத்தை பற்றி கேட்டுருவே கூடாது. ஓகேயா. ஸோ எப்பயுமே பாகவதத்தை பற்றி யார் பேசுறதுக்கு வந்தாலும், ஏன்னாக்கா பாகவதம் வந்து எதை பற்றி பேசுறது, பகவானோட உன்னத லீலைகளை பற்றி பேசுறது. இப்போ தான் நம்ம பார்த்தோம் இல்லையா, கிருஷ்ண ஸ்வதாம பகத்தோ, கிருஷ்ணரே இந்த பாகவதத்தில் இருக்கார். கிருஷ்ணர் சொன்னார், நான் போனப்புறம் நீங்கள் கவலைப்படாதீங்க, புராணம் இருக்கும் அதுனோ உதித்தக, அப்படி உங்களுக்கு வெளிச்சம் சூரியன் கொடுக்குற மாதிரி நான் இந்த பாகவதத்தில் இருந்து இந்த கலியுகத்தில் உள்ள இருளை போக்குறதுக்காக வந்திருக்கேன் அப்படின்னு பகவானே சொல்கிறார் இல்லையா. ஸோ அப்புறம் இன்னொன்று என்ன, ரொம்ப இம்பார்ட்டன்ட் விஷயம் இங்கே பாருங்கள், பகவானோட லீலைகள். நம்ம இந்த கொஸ்டின் எல்லாம் பார்த்தோம் இல்லையா, கொஸ்டின்லாம் பார்க்கும்போது அந்த 6வது 7வது இந்த கொஸ்டின்லாம் என்ன, பகவானோடு புருஷ லீலைகளை பற்றி சொல்லுங்கோ, மற்ற லீலைகளை பற்றி, புருஷ அவதாரத்தை பற்றி சொல்லுங்கோ, மற்ற லீலைகளை பற்றி சொல்லுங்கோ, அதெல்லாம் தான் நீ பாகவத்தில் இருக்குது. ஸோ பாகவதம் வந்து பகவானோட லீலைகள், எஸ்பெஷலி என்னது 10வது காண்டம், அதுதான் இங்கே சொல்கிறா. மற்ற இதை பற்றி புரியாத போலி நபரிடம் இருந்து கேட்கக்கூடாது. ஏன்னா அவள்லாம் என்ன பண்ணுவா, டைரெக்டாக 10th சாப்டருக்கு போயிடுவா, சாரி 10th கேண்டோக்கு போயிடுவா. 10th கேண்டோ வந்து பகவானோடு முகாரவிந்தம், ஏன்னா மற்ற என்ன ஃபுல் பாகவதமே பகவானோட உறுப்பு தானே, பகவானோட பாதங்கள் 1 2, தைஸ் 3 4, அவரோட உதரம் பெல்லி 5, செஸ்ட் 6, 7 8, கை 9, அவரோட இந்த தொண்டை பகுதி, தென் 10 அவரோட அந்த முக்கார விந்தம். ஸோ அவள்லாம் என்ன பண்ணுவா, ஏன் வந்து ஷீலா பிரபுபாத் 10வது இதில் வச்சுருக்கான்னா நம்மளை ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. நம்ம என்ன போகிறதா இருந்தாலும், எந்த ஊருக்காவது போகிறதா இருந்தால் அந்த ஊர் எப்படி இருக்கும், அங்கே என்னென்ன பார்க்கலாம், என்னென்ன கிளைமேட் இருக்கும், என்ன மாதிரி க்ளோத்ஸ் கொண்டு போகணும், எவ்வளோ ஏற்பாடு பண்ணுறோம். இந்த பாகவதம் வந்து நம்மளை கோலோக வைகுண்டத்துக்கே கூட்டின்னு போகிறது. இந்த மாதிரி ஒரு சின்ன சிட்டிஸ் இந்த உலகத்தில் அழியக்கூடிய உலகத்தில் உள்ளதுக்கு பண்ணணுன்னாக்க மேலே கிருஷ்ணர்கிட்ட போகிறதுக்கு எவ்வளோ தயார் பண்ணணும்.
அங்கே போய் தப்பு பண்ணக்கூடாது இல்லையா? அதுக்காக நம்ம வந்து பாகவதம் வந்து நம்மளை அழகாக தயார் பண்ணுறது. ஆச்சாரியர் மூலமாக கேளு, பணிவாக கேளு, கேட்குறவாளோட குவாலிட்டிஸ் என்னென்ன வேணும் அதை நம்ம இதில் பகவத்கீதாவில் படிக்கிறோம் இல்லையா? வியாவசாயாத்மிகா புத்தி, ஒருமுகமாக. அதே மாதிரி சொல்கிறவாளுக்கு உள்ள குவாலிட்டிஸ் என்னங்கிறது தான் இப்போ இவா சூத கோஸ்வாமியை பற்றி ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்கா. ஓகேயா? ஸோ 10வது காண்டத்திற்கு சென்று அதை தப்பாக விளக்குறா எல்லாரும். அதனால நம்ம அவ மூலமாக கேட்கக்கூடாது. அப்படி கேட்கறது வந்து பாம்பு தன்னோட உதட்டை வைத்த அந்த பாலுக்கு சமமானதாகும். இவ்விருப்பிரிவினரில் ஒருவரும் பாகவத்தை கூறும் தகுதி படைத்தவர்கள் கிடையாது. அதனால நம்ம பாகவத உரையாடல்களை பங்கு ஏற்கணும் அப்படின்னா முதல்ல ஒரு மினிமம் குவாலிஃபிகேஷன் வேணும். அது என்ன மினிமம் குவாலிஃபிகேஷன்? நமக்கு ஆச்சாரியக்கிட்ட நம்பிக்கை இருக்கணும், ஸ்ரத்தா. அந்த நம்பிக்கையோட அவர்கிட்ட அவர் சொல்கிறத எந்த விதமான பிறழ்கள் இல்லாமல் அப்படியே யதாதீத்தம் யதாமதிகி ததாமதிகி இப்போ தான் நம்ம பார்த்தோம். ஸோ அப்படியே கேட்கறது தான். அதுதான் ஒருவர் சுகதேவ கோஸ்வாமியின் வழியில் பாகவத்தை அளிக்க முயல்பவர். மற்றவர் ஒரு பகுதி அது வந்து நமக்கு பேசுகிறவா, ப்ரீச்சர் இல்லையா? அடுத்தவா வந்து அவர் மூலமாக கேட்டு தெரிந்து கொள்ளக்கூடியவர்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.